ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்புக்கு இன்ஸ்டண்ட்டாக தாளிப்படகு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன். 6 பல் பூண்டு தோலோட, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் அந்த உரலில் போட்டு அப்படியே தட்டி எடுத்துக்கலாம். மிக்சர்லாம் விட்டு அரைக்கக்கூடாது. இனிமேல் தட்டி ஒன்றும் பாதியமாக தட்டி தான் எடுக்கணும். இப்போ ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு தான் தாளிக்க போகிறேன். வானல் மண் சட்டி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு மட்டும் அதில் போட்டு இடிக்காதீங்க, இடிச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் கடுகை மட்டும் தனியாக போட்டு பொரிஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இன்ஸ்டன்ட் அந்த வடகத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க, நல்லா வாசனை வர வரைக்கும். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா போட்டு வதங்கிட்டு இப்போ மீன் குழம்புக்கு தேவையான புளி, மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு இப்போ நான் மீனையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.